ஹே காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி டெய்லி சேலஞ்ச் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அண்டு வேர்ட் சேலஞ்ச் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். எல்லாத்தையும் கலெக்ட் பண்ண போகிறோம். வாங்க போகலாம்.
ஓகே கைஸ், கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பாக்ஸ் ஓப்பன் பண்ணிடலாம். 1000 coins வந்துருக்கு ஃபர்ஸ்ட் பாக்ஸில். நேம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து டெய்லி மிஷன்ஸ். மேக்ஸிமம் ஒரு மூணு கிளைம் பண்ணுறது வந்து ஆட் பார்ட்டாக பண்ணுங்க.